ஸோ கைஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாள் முன்னாடி நான் வந்து ஒரு ஃப்ளோரான் ஃபார்மை எக்ஸ்ப்ளோர் பண்ணி அதோட வீடியோ போட்டிருந்தேன். ஆக்சுவலாக அந்த ஃப்ளோரான் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா பேங்காக்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருந்தது. நான் ட்ராவல் பண்ணி போயிட்டு அங்கே வீடியோ எடுத்திருந்தேன். ஆல்ரெடி அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ பார்க்கலன்னா போய் பாருங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேன் அண்ட் கார்ட்ஸ்லையும் தரேன், செக் பண்ணி பாருங்கள். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் பேர் வந்து ஃபிஷர் விட். இவர் வந்து பார்த்தீங்கன்னா பல வருஷங்களாக வந்து இவர் இந்த ஃபார்மிங் பிஸ்னஸில் இருக்கார். அதாவது ஃப்ளோரான் டெடிக்கேட்டடாக ஃப்ளோரானுக்காகன்னு ஒரு ஃபார்ம்னு பார்த்தீங்கன்னா இவர் இது பயங்கரமாக வச்சிருப்பாரு. எல்லா வெரைட்டிஸுமே எஸ்ஆர்டி கேள்விப்பட்டிருப்பீங்க, சூப்பர் ரெட் டிராகனு, அப்புறம் வந்துட்டு காம்ஃபா வெரைட்டி. அதுலேயே காம்ஃபாலே இவர் வந்து F1, F2, F3, F5 வரைக்கும் வச்சிருந்தாரு. எனக்கு ஒரு ஃபிஷ்ஷை காமிச்சிட்டு இது வந்து F5 அப்படின்னாரு. எனக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. F5 அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபிஷ் எல்லாம் நீங்கள் இந்த வீடியோவில் தான் பார்க்க போறீங்க. F5 அப்படின்னு இது என்ன F1, F2, F2 அப்படின்ற மாதிரி சில உங்களுக்கு சந்தேகம் இருக்கும். அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஜென்ரேஷன், அதாவது கிராஸ் ப்ரீடிங் பண்ணுற அந்த ஜென்ரேஷன், அதை வந்துட்டு தான் இவங்க F1, F2, F3 அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி F5 வச்சிருந்தாரு. அப்போ அதுவே நீங்கள் யோசிச்சு பார்த்துக்கோங்க, அது சும்மா கிடையாது. எவ்வளோ வருஷங்கள், அதாவது செலக்டிவாக ஒரு வாட்டி வந்து ப்ரீட் பண்ணதுக்கப்புறம் அதுலேருந்து இருக்கிறதுலே பெஸ்ட்டாக செலக்ட் பண்ணி அதை வந்துட்டு கன்ஃபார்மாக ப்ரூவனாக அது வந்து அந்த மேல் வந்து ஃபர்டைல் மேலா, ஃபீமேலும் வந்துட்டு ஃபர்டைல் ஃபீமேலா அப்படியெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப பார்த்து பண்ணிட்டு தான் இந்த ஜென்ரேஷன்ஸ் கொண்டு வருது. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க இந்த வீடியோவில். ஸ்பெஷலாக நம்ம சேனலில் தான் போட போகிறோம். ஸோ இது வந்து ஆல்ரெடி நான் வந்து ஸ்பெஷல் தான் இந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு. ஏன்னா வந்து இந்த அளவுக்கு டீட்டெயில்டாக வந்து வெளியூர் ஃப்ளோரான் ஃபார்ம் எல்லாம் யாருமே எடுத்தது கிடையாது. ஏன்னா இவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க யாரையும் ஷூட் பண்ணுறதுக்காக. இவர் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து மோஸ்ட்டாக இவரோட ஃபிஷஸ் எல்லாம் சப்ளை ஆகிறதே நம்ம சென்னை குளத்தூருக்கு தான். இவரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படின்றது தான் தருண் அக்வாட்டிக்ஸ் ஓனர் தருண். மிஸ்டர் தருண் அவரோட வீடியோவும் அவரை மீட் பண்ணதும் வந்து வீடியோவாக நம்ம போட்டிருக்கோம். அது சேனலில் இருக்குது, நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் தரேன், போய் பாருங்க. அந்த இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட்டை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருப்பாரு. இந்த ஃபிஷஸ் எல்லாம் எப்படி இந்தியா கொண்டு வர முடியும், என்னெல்லாம் அதுக்கு ப்ரொசீஜர் இருக்குன்றது எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இதில் சந்தேகங்கள் இருக்குன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது சால்வ் பண்ணும். ஸோ இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த ப்ரீவியஸ் வீடியோட கண்டினியூஷன் தான் இது. பார்ட் 1 நான் அந்த வீடியோவில் போட்டிருப்போம் ஆல்ரெடி. ஸோ இது பார்ட் 2. ஸோ அந்த வீடியோவும் போய் பாருங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். This is packing area. Yeah, I've seen this in video. Many times I've seen this music, not dun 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 dun, right? That's your music, right? I've seen many times. Yeah. Okay. மிஷின் வந்து இது கவரை எல்லாம் பேக் பண்ணுறதுக்கு வச்சுருக்காங்க ஸ்பெஷலாக. ஓகே, ஃப்ளவர் ஹார்ன் எல்லாத்தையுமே பேக் பண்ணுறதுக்கு, லைக் சிலிண்டர்ஸு, ஆக்சிஜன் சிலிண்டர். ஓ, லாட்ஸ் ஆஃப் ஃபிஷ். ஓ, இங்கே பாருங்கள், இங்கேயும் இது ஒரு ரூம் ஓப்பன் பண்ணியாத குவாரண்டைன் ரூமு. Breeding room. Again another breeding room. like part 2 இப்படி எல்லாம் போட்டு தான் ஆகணும்னு நினைக்கிறேன். Again. Okay. New generation. Wow. இது ஒரு நியூ ஜென்ரேஷன். லைக் இது வந்து நீங்கள் ஸ்பெஷல் நியூ ஜென்ரேஷன் ஃபிஷ்ஷு. வாவ், அழகாக இருக்குல்ல, எல்லோ ரெட்டு எல்லாம் மிக்ஸ் ஆகி சூப்பராக இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், ஒரு ரெட் கலர் ஃப்ளவர் ஹார்ன். திஸ் இஸ் லைக் அ பேர். ஃபீமேலும் இருக்குது, மேலும் இருக்கக்கூடிய. இங்கே பாருங்கள், இதோட ஹெட்டை பாருங்கள், பேர்ல்ஸை பாருங்கள். வாவ், ஒளிஞ்சிக்கிறாரு. இங்கே பாருங்கள், அடுத்த ஒரு ஃபிஷ்ஷு. இங்கே பாருங்கள், ஒரு ஃபீமேல் என்ன கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். வாவ், இங்கே பாருங்கள், ஜிபி ஃப்ளவர் ஹார்ன். ஸோ இங்கே பாருங்கள், ஐயோ செம அக்ரெசிவாக இருக்கிறாரு, எக்ரி கடிச்சிருவாருன்னு நினைக்கிறேன். ஸோ this is all for breeding. ஓ, ப்ரீட் ஆகி குட்டிங்க இருக்குது பாருங்கள், குட்டீஸ் இதோ இருக்குது. லைக் ப்ரீட் ஆகிருக்கு இந்த ஃபிஷ்ஷு, குட்டி பார்த்துருப்பீங்க. ஸோ இங்கேயும் குட்டீஸ் நிறைய இருக்குது. அண்ட் இப்போ பாருங்கள், இங்கே ஒரு ஃப்ளவர் ஹார்ன், இங்கே ஒரு ஃப்ளவர் ஹார்ன். இது இங்கே ரொம்ப டிம்மாக தான் வச்சுருக்காங்க, லைட்ஸு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது லைட்ஸு. ஏன்னா வந்து ஃபிஷ்ஷஸ் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிடக்கூடாது இதுக்கு. ஏன்னா எல்லாமே ப்ரீடிங்காக வச்சுருக்காங்க. வாவ், ஒரு ஜாயிண்ட் ஃப்ளவர் ஹார்னு. ஐயோ, முறைக்கிறாரு கையை மேலே வச்சோன்னே. குதிச்சிருவானோ, வேணாண்டா.
லைக் இங்கே பாருங்கள், இங்கேயும் ஒரு பேரு, ப்ரீடிங் பேரு. எல்லாமே லைக் ஹியூஜ் ப்ரீடிங் சென்டரு அண்ட் ஷிப்பிங் சென்டர்னு சொல்லலாம். ப்ரீடிங் சென்டரு, க்ரூமிங் சென்டரு எல்லாமே இருக்குது. ப்ரீடிங் பண்ணுறாங்க, க்ரூமிங் பண்ணுறாங்க, ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் திங்ஸ் இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், வாவ், இன்னும் செம்மையாக இருக்குல்ல. இது ஒரு வெரைட்டி ஆஃப் ஜிபி, இது ஒரு ஜிபி, பியூட்டிஃபுல்ல. இங்கே பாருங்கள், இது ஒரு எஸ்ஆர்டி வெரைட்டி ஃப்ளோரான். ஸோ இது ஒரு ஷார்ட் பாடி ஸ்பெஷல் ஃபிஷ்ஷுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஹெட் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள், பட் பாடி சைஸை பாருங்கள், ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது. வாவ், ரவுண்டாக இருக்குல்ல, பால் மாதிரி. ஃபிஷ்ஷே ரவுண்டாக இருக்குது, ஓவரால் பாடி ஷேப்பு. இது ஒரு ஜிபி ஃப்ளவர் ஹார்ன். பாருங்கள், குட்டீஸு எவ்வளோ குட்டீஸ் பாருங்கள். நான் இதெல்லாம் கோப்ரோவில் எடுக்க பார்க்குறேன். குட்டீஸை பாருங்கள், குட்டியாக எவ்வளோ இருக்குது பாருங்கள் ஃபிஷ்ஷஸு. இங்கேயும் குட்டீஸ் நிறைய இருக்குது. இங்கே ஒரு பேரு. ஸோ இதுதான் ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணுற அந்த பாத்திரம். ஸோ இவங்கெல்லாம் ப்ரீடிங்காக இங்கே ரெடியாக இருக்காங்க. இது ஒரு ஃபீமேலு அண்ட் இங்கே ஒரு ஃபிஷ்ஷு. இங்கே பாருங்கள், வாவ், எவ்வளோ பெருசு பாருங்கள். ஐயோ, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இங்கே ஃபிஷ்ஷை பார்க்கவே. இங்கே பாருங்கண்ணா, எவ்வளோ பெருசாக இருக்குது. ஹெட்டை பாருங்கள், பாடியே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஷேப்பாக இருக்குது. ஃபுல் பாடி ரெட்டு வித் பேர்ல்ஸு, கிளாஸியாக இருக்குல்ல. ஃபேஸை பாருங்களேன், செமல்ல. ஸோ ஒரு ஷார்ட் பாடி வேறு லெவலில் இருக்குல்லங்க. இங்கே பாருங்கள், இங்கேயும் நம்ம பார்க்கல. இங்கே ஆக்சுவலி இது பாருங்கள், இது ஒரு ஷார்ட் பாடி. கம்மியா ஹலோ, ஷார்ட் பாடி. இங்கே ஒரு ஜிபி ஃப்ளவர் ஹார்ன், இது ஒரு ஜிபி ஃப்ளவர் ஹார்ன். இப்படி திரும்பிடா. இங்கே ஜிபி ஃப்ளவர் ஹார்ன். அண்டு இங்கே பாருங்கள், ஒரு எஸ்ஆர்டி. இது இங்கே ஒரு ஷார்ட் பாடி, ஹெட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்குல்ல. ஜிபி ஃப்ளோரான். ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்ட்டு ஃபிஷ்ஷஸ்ஸு. நான் மட்டும் நல்லா இருக்குன்னு சொல்லிகிட்டு இருந்தால் பார்த்தாது, நீங்களும் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. திஸ் இஸ் லைக் எக்ஸ்க்ளூசிவ், லைக் மைல்ஸ் அண்ட் மைல்ஸ் அவே ஃப்ரம் இந்தியா. இங்கே வரைக்கும் நம்ம ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். எதுக்குன்னா வெறும் இதுதான் நம்மளுக்கு மெயினு. இதை தவிர வேறு என்னங்க. வாவ், செம டார்க் எல்லோ. ஸோ இதுவும் ஒரு ஸ்பெஷலாக ப்ரீடிங்காக இருக்கிற ஒரு ஃபெசிலிட்டி இது. ஸோ குவாரண்டைன் போட்டு வச்சுருக்காரு. இதை விட்டு நான் ஜஸ்ட் இப்படி வெளியே வந்தேன், பேக்கிங்கு. அண்ட் இங்கே பாருங்கள், இங்கே அகெயின் இங்கேயும் கொஞ்சம் ஃப்ளவரான் செலக்டடாக வச்சுருக்காரு. திஸ் இஸ் லைக் கம்ஃபா. நான் மறைச்சிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் கலரு. வெயில் படுறதுனால உங்களுக்கு அவ்வளோ தெரியாது. செமலை. இதுவும் லைக் ஒரு எஸ்ஆர்டி, ஒரு ஷார்ட் பாடி. வாவ், இங்கே பாருங்கள். ஸோ இதுவும் ஒரு எஸ்ஆர்டி, சாரி இது காம்ஃபா இது. ஸோ இது ஒரு ஷார்ட் பாடி. வாவ், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
சூப்பராக இருக்குல்ல ஒரு ஃபிஷ்ஷஸும். லைக் இது ஒரு காம்ஃபா, இது ஒரு எஸ்ஆர்டி, இது மேக்மா, சூப்பர் ரெட் மேக்மா. இப்போ பாருங்கள், இது ஒரு எஸ்ஆர்டி. ஸோ இங்கே யாரும் ஆளுங்க அந்த அளவுக்கு நடமாட மாட்டாங்க, அதனால ஃபிஷ்ஷஸ் எல்லாம் கொஞ்சம் பயப்படுது பயங்கரமாக. இது ஒரு ஃப்ளோர்ஹார்ன், இது ஒரு ஃபீமேல் நினைக்கிறேன், செம்மையாக இருக்கு ஆனால் பேர்ல்ஸு. ஸோ இங்கே பாருங்கள், இது ஒரு காம்ஃபா, இது ஒரு காம்ஃபா. எங்கே திரும்பினாலும் டேங்க்கு தான், எங்கே பார்த்தாலும் ஃபிஷ்ஷஸ் தான், எல்லா டேங்க்லேயும் ஃபுல்லாக வச்சுருக்காரு. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பேராக இருக்கிறாங்க 2 பேர். ஸோ இதோ இப்போ இங்கே திரும்புகிறேன், இங்கே பாருங்க எங்கேயும் டேங்க்கு. லைக் thousands ஆஃப் ஃபிஷ்ஷஸ்ஸு இண்டிபெண்ட்டாக, அதாவது ஒன்றா வச்சுருக்காங்க, அதுதான் விஷயம். குட்டீஸ் பாருங்கள், இது எல்லாமே ஃப்ரைஸு. லைக் ஃப்ரைஸ் பாருங்கள், ஃப்ரைஸ் டேங்க்கு இதெல்லாம். 1 2 2வது டேங்க்கு, 3வது டேங்க்கு, 4வது டேங்க்கு, 4 டேங்க் கண்டினியூஸாக ஃப்ரைஸு. மை காட், இதெல்லாம் எப்படிங்க எடுக்கிறது பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஃபிஷ்ஷஸ் தான், எல்லாத்துலேயுமே இருக்குதுங்க. இது பாருங்கள், இங்கேயும் இருக்குது ஃபிஷ்ஷு, எல்லாத்துலேயுமே ஃபிஷ்ஷஸ் தான் ஃபுல்லாக. இங்கே இருக்க ஃபிஷ் எல்லாம் பயங்கரமாக பயப்படுது, ஏன்னா இருட்டாக இருக்குது, அதனால் லைக் தே ஆர் லைக் அஃப்ரேட். இங்கே பாருங்கள், ஐயோ பாருங்கள் அந்த கலரை, பியூட்டிஃபுல் ஃபிஷ். இங்கே பாருங்க, இங்கேயும் ஒரு ஃபிஷ்ஷு. எதுவுமே என்னால் நல்லா இருக்குன்னு சொல்லாமல் இருக்க முடியல, எல்லாமே அழகாக இருக்குது. யூனிக் இன் தியர் ஓன் கலர், ஷேப்பு. இது பாருங்க, லைக் வாவ், எல்லாமே அதுதான். கைஸ் வேறு லெவல் கைஸ். லைக் எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு அளவுக்கு இவ்வளோ பெருசாக இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. எல்லாமே குட்டீஸு, லைக் க்ரூமிங்காக வச்சுருக்காங்க. இதெல்லாம் க்ரூம் பண்ணி சேல் பண்ணுறதுக்காக. பாருங்க, இது பாருங்க, இங்கே ஒரு ஃபிஷ்ஷு. லைக் 3000 டேங்க்ஸ் இன்னும் பெண்டிங்கில் இருக்கான், இன்னும் கட்டி முடிக்கல. ஷார்ட் பாடி வித் ஃபுல் பேர்ல்ஸ் அண்ட் கலரு. இந்த ஹெட்டு பாருங்க, இது பாருங்க, ஜிபி. வாவ். I coffee? Coffee? No, I don't have coffee. Water bottle. That's enough. Water. What you need? Something? Huh? What you need? Something? What? What you need? Something? Something? Please. Tea. Coffee? No. Only water. I won't have coffee, tea. Thank you. Coffee, tea நான் சாப்பிட மாட்டேன். Bro. Yes. My wife need to talk to you. Wife. Hi. Hello, ma'am. Yes. Yes, bro. Anything you want? No. I don't have coffee or anything. Just now I had my lunch and I'm full right now. I had a juice. No? Tea, okay? No. I don't have tea. I don't have a habit to have tea. Oh, no. Near my farm pet shop. Want or not? I buy for you already. Want tea? Already you buy? Yeah, want tea? Oh, okay then. Okay. Okay. Bye-bye. Bye, thank you. Already வாங்கிட்டாங்களா? ஐயோ. She buy already it seems. Yeah. You buy already. Okay. So I have a few questions to ask you. Like sometimes I have seen people saying like when they are sailing, it's like most of the florons come from Bangkok, right? To India? To India, yeah. I think so. From
Thailand is number one. Thailand is number one. Yes. Thailand made the beautiful fish more than other country. I think so. Okay. Yeah. But no other countries like breeding fleurons this much, right? Right? Yeah. So like what kind of you will they will come from India and they will see and they will purchase, or they will order from there? India usually Chennai is Okay. number one. Number one in Chennai. Number two is Mumbai and Bangalore. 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 Yeah, Bangalore. Oh, nice. Number one சென்னையா, அப்புறம் மும்பையா, அப்புறம் பெங்களூரா. லைக் கொளத்தூர் மார்க்கெட் தான் நம்பர் ஒன் போல இருக்கு சென்னைக்கு. மோஸ்ட் ஆஃப் தி ஃப்ளோரான் Market is just market. like Chatuchak market, yeah. But Chatuchak is very big. Actually, I spent 3 days there. I was like, I was not able to cover fully also that time also. Yes. ஸோ இங்கே தான் மோஸ்ட்டாக எல்லா ஃபிஷ்ஷஸும் வரும். லைக் இங்கே பாருங்கள், இதை நான் விட்டுட்டேன். இதை பாருங்கள், இந்த லைன் ஃபுல்லாக ஃபிஷ்ஷஸ் தான், எல்லாமே ஃபிஷ்ஷஸ் தான். இதெல்லாம் நான் ஒன்று ஒன்றா எடுத்துக்கிட்டு இருந்தேன்னா இன்றைக்கி நாளே பத்தாது போல் இருக்குது. எல்லாமே ஃபிஷ்ஷஸ் தான். இங்கே பாருங்கள், thousands ஆஃப் ஃபிஷ்ஷஸ், எல்லாம் குட்டீஸ்லேருந்து எல்லாமே செலக்டிவாக எடுத்து இவங்க வந்து செப்பரேட்டாக வச்சு க்ரூம் பண்ணுறாங்க. இதெல்லாம் ஸ்பெஷலாக இண்டிவிஜுவலாக நல்ல பொட்டென்ஷியல் இருக்க ஃபிஷ்ஷஸ் எல்லாத்தையுமே எடுத்து தனியாக வச்சு ப்ரீட் பண்ணுற இடம் போல் இது. நம்பர்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள், இந்த நம்பர்ஸ் வச்சு நம்ம சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இது மோஸ்ட்டாகவே வந்து ஒரு ஃபிஷ் இந்த மாதிரி எல்லாம் தரமாட்டாங்க. ஸோ அதுக்காக ப்ரைஸஸ் வந்து நான் பேசிக்கான ப்ரைஸஸ் நான் கேட்குறேன். ஏன்னா இது வந்து சும்மா கிடையாது, இங்கேருந்து வாங்கிட்டு வந்து அங்கே சேல் பண்ணுறாங்க. நம்ம சென்னையில் தான் நிறைய பேர் வாங்குறாங்க போல் இருக்குது. இது ஃப்ளோரானு டீலர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க போல் இவருக்கு. ஸோ லைக் அவங்களுக்கு தர ரேட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா அவங்க thousands ஆஃப் ஃபிஷ்ஷஸ் எடுப்பாங்க அட் அ டைமு. ஸோ அது ப்ரைஸஸ் வந்து வேரி ஆகும். ஸோ இது எல்லாமே லைக் ஃபுல்லாக பாருங்கள், இதெல்லாம் ஃபுல்லாக டேங்க்கு தான். எவ்வளோ இருக்கு பாருங்க, லைக் என்னால் முடியல. இது பாருங்க ஃபுல்லாக வேர்த்திருச்சு. அவ்வளோ நேரம், கிட்டத்தட்ட 1.5 மணி நேரமாக சுற்றிட்டு இருக்கேன், என்னால் முடிக்கவே முடியல. அவ்வளோ ஃபிஷ்ஷஸ்ஸு. ஸோ லைக் ஃபீட் பண்ணிகிட்டு இருக்கார் குட்டீஸ்க்கு. இது பாருங்க, ஃபீடிங் த பேபிஸ். வாட் இஸ் தட்? பிளட் வார்ம்ஸ் ஆர்டிமியா. ஓ, ஆர்டிமியா ஃபீட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாமே ரெகுலராக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்க ஃபிஷ்ஷஸ்ஸு பாருங்கள். இதெல்லாம் ஃபுல் ஃப்ளோரான் தான். இது பாருங்கள், இந்த ஃபிஷ்ஷை பாருங்கள், டுவல் டோனு காம்ஃபா. இல்லை, அவர் ஸ்பெஷலாக செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன்றாரு. ஆனால் இங்கே எல்லாமே பார்க்க ஸ்பெஷலாக தான் இருக்குது. ஒரு ஃபிஷ்ஷு, எல்லா இடத்துலையுமே ஃபிஷ்ஷு தாங்க. சுற்றிக்கிட்டே இருக்கிறேன், வாய்ப்பே இல்லைங்க. இன்கம்ப்ளீட்டாக தான் போகிறேன். ஏன்னா என்னால் முடிக்க முடியாது, என்னால் கன்ஃபார்ம். ஏன்னா எவ்வளோ இருக்குது தெரியுமா? இது பாருங்க, லைக் அப்படியே பெருசாக கடல் மாதிரி. அந்த ரூம் தான் நம்ம அந்த குவாரண்டைன் ஃபெசிலிட்டி அண்ட் ப்ரீடிங் சென்டர் பார்த்தோம். ஸோ அதேமாரி இதை பாருங்க, இந்த இடத்த நான் எப்படி கம்ப்ளீட் பண்ணுவேன் நீங்களே சொல்லுங்கள். என்னால் முடியவே முடியாது. நம்ம எவ்வளோ பெரிய பெரிய அக்வேரியம்ஸு, லைக் எவ்வளோ பெரிய பெரிய ஃபார்ம்ஸ் எல்லாம் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஆனால் இது வந்து சிம்பிளி மேசிவ்னு சொல்லலாம். எல்லாம் குட்டிங்கெல்லாம் ஒவ்வொன்றா அப்படியே செப்பரேட்டாக அப்படியே வச்சு க்ரூம் பண்ணுறாங்க. லைக் இதை பாருங்கள், எவ்வளோ லாங்காக போகுது பாருங்கள். இதுவே இருக்கும் போல் ஒரு 500 டேங்க்குக்கு மேலே இருக்கும் போல் ஆர்டிமியா ரெடி பண்ணுறாங்க குட்டிங்களுக்காக. இந்த ஆர்டிமியா, இதுவும் ஆர்டிமியா தான். இப்போ ஊற்றிட்டு இருந்தாங்கல்ல அந்த குட்டிங்களுக்காக, ஆர்டிமியா. ஸோ இதை பாருங்கள், எல்லாமே இதை பாருங்கள், 3 ரோ, 1 2 3 ரோ அப்படியே போயிட்டே இருக்கு பாருங்கள். நான் இங்கேயே ஒரு நாள் பூரா உட்காந்துருந்தோம் போல், காலையிலேருந்து நைட் வரைக்கும், அந்த மாதிரி இருக்குது.
பயங்கரங்க. Sorry, I come alone. Yes. You don't get lost, no? Google is there, no? Google. Google? Google. It's okay. No, usually, 5 people come to me, they get lost or They get lost. I just use Google regularly, so come from India. yeah, from India, like kilometers and like other country. Very well. So you breed Kampha, SRD, GB, all. Yeah. Okay. You supply to India. Yesterday, Oh, yesterday you did. finished with Oh, shipments. nice. I sent to India Tarun Kumar. Arun? Kumar. Tarun. Oh, okay. All right. Nice. He come to meet me He comes to meet you. last month. 2 months. Oh, 2 months back. He's my friend Regular customer. and best friend. Best friend. Wow, nice. He come and stay with me Oh, nice. when he come Oh, cook oh. together. Nice. Very nice. He made chicken biryani for me. Oh, okay. Chicken biryani. I like Nice. this TV. GB Floron. So you have lights here. That female is my spring. Okay. You have lights here. Lights. Light. Lights. I just turn on. From there. Okay. It's very dark. Turn on. Turn on. TV. I put Oh, SRDs, yeah. Kampha, And GB. GB, Yeah. This is the SRD. SRDs. Wow. Ini lah. Kampha. Wow. F2. Yeah. Wow. F2 is GB F2. Okay. GB F2. Yeah. Oh. Nice. Very small. Yes. Yeah, already up. Yeah. Never thought I would come to Thailand. I will meet you. I saw you in Facebook. Yeah, already. Saw all those videos in here. You packing everything. I have seen this and I was like, wow. I never thought this much big. But I came here and I was like amazed, like this much big, so huge facility here. Seriously, really great, man. Thank you so much. Really great. I will never forget you. Like this is like we will have a photo. When your wife coming? 2 or 3 hours as well. So, oh, I wanted to have a photo with you. It's okay. In Thailand, This time we will. really traffic jam, bro. Oh yes. So it take a lot of time. Okay. Thank you. Kabun ka. Thank you so much. Yeah. Crab. Kapun crab. Kapun crab. I got used to that, but I will change. Okay. Bye. Thank you so much. Where you need to go? I will go. I'll go to hotel Where? Sudisian, Bangkok. Sudisan. Oh, Sudisan. Sudisan. Oh, Sudisan is okay, bro. You sit here first. I will buy a shang, be a shang. No. No habit. I wanted to taste it one time. That's all. Oh, it's okay if you need to go now, right? Yeah, time no. Yeah, okay. No problem. friend will- And I want to Right. see this Yeah. Quen Hu farm. I will just go see. I'll go. Oh, you Yeah. You will survive in Chien Wu farm. Yeah, just I want to see Arona. Oh. Arona. I just want to see. Can ride? No, I'll walk. Walk. Every day I walk 35,000 steps, like 22 kilometer. I walk. Seriously, you will see all my videos, no? You will know that. I follow you in You have YouTube. YouTube.
You will see how much I have roamed in Thailand. 22 kilometers. Like 35,000 steps. Very strong, very strong. I love this way. I don't feel any leg pain or anything. Till night 10 o'clock I will be around and I will go sleep. Morning 10 o'clock I will come out. Night only I will go. You will come to me again. I will come back again. I will come again. I will come with the drone. I will shoot everything again. Thank you so much. Love you guys. Thank you. Bye. Bye. Thank you, thank you. Thank you. Thank you. Thank you. Welcome, Thank you. welcome. Thank you. Okay. Bye. Bye. Tell your wife also. I said bye. Okay. Bye. It's my close friends farm. I will come here. Bye. Welcome, welcome, alright, welcome. See you. See you. So, like, love this place. Now my hotel, 50 kilometers. Hotel. No. A walk, bus, train. Here to normal train, bus, train, then MRT, Sudisan. I'll go home. No, my luggage is there. Okay, sure. I have big luggage there. Okay. Bye, thank you. So, very nice. Like, ரொம்ப கைண்ட் ஹார்ட்டட். நான் சொன்னேன் இல்லையா, இவரை ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். தே ஆர் லைக் வெரி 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 கைண்ட், ஜெம் ஆஃப் அ பர்சன். தே ஆர் லைக் ஸோ லவபிள். இது எல்லாமே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தான். யூ ஆர் தி பீப்புள். லைக் இந்த ஆரம்ப கட்டத்தில் அந்த ட்ரஸ்ட்டு வரும்ல, இந்த சேனல் மேலே ஒரு ட்ரஸ்ட்டு, அதை கொடுக்காம வராது. ஸோ திஸ் இஸ் தாய் ஃபிஷ் ஃபார்ம் அவரோடது. இதுதான் அவரோட ஃபிஷ் ஃபார்மோட நேமு, தாய் ஃபிஷ் ஃபார்ம். லைக் எவ்வளோ பெருசு பாருங்கள். இதுதான் அவரோட ஃபார்மு. ஸோ we are like going to another farm. லைக் குவென்ஹூ இருக்குது, இங்கேயும் ஒரு ஃபார்ம் இருக்குது. இவங்க பேக்கிங் பண்ணிகிட்டு இருக்காங்க, குவென்ஹூ. ஸோ ஓகே கைஸ், லைக் குவென்ஹூ உள்ளே வந்தேன். தே ஆர் லைக் குவென்ஹூ வந்து அலோவ் பண்ணல. இட்ஸ் தியர் பாலிசி இட் சீம்ஸ். மேனேஜரே பார்த்தேன். லைக் ஹீ இஸ் தி கம்ப்ளீட். லைக் இது பாருங்க, இதுதான் அதோட ஃபுல். இது இந்த 2 3 4 ஃபெசிலிட்டி, 4 ஷெட்டு வச்சுருக்காங்க. 4னா ஒவ்வொன்றும் பார்க்க லைக் ஹியூஜ். நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம நிறைய வீடியோஸில் பார்த்துருப்போம்ல, பெரிய பெரிய ஃபார்ம்ஸுன்னு, பெரிய ஷெட்டு. இது லைக் மேசிவாக இருக்குது. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி தேர் லைக் நாட் அலோவிங். வெரி நைஸ் மேனேஜர், வெரி டீசன்ட் ஃபெல்லோ. அவரும் ரொம்ப ஐ எம் சாரி, இட்ஸ் அ பாலிசி, ஐ ஹோப் யூ அண்டர்ஸ்டாண்ட் அப்படின்ட்டாரு. அதுக்கு மேலே நானும் அதை சார் அப்படின்னு, லைக் அது அவங்களோட ரூல்ஸு, அதை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணுவோம், நம்ம இது பண்ண வேணாம். ஸோ ஒரே வார்த்தை பாலிசின்னு ஒன்றா ஓகே ரைட் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ ஐம் லைக் நான் அதர் பிளேஸ். எனக்கு எப்போயுமே ஒன்று ட்ராப் ஆச்சுன்னா இன்னொன்று ஏதாவது ஒன்று நடக்கும். ஜஸ்ட் வாண்ட் டு see here.